பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து நம் மேலே வச்சிருக்கிற அன்பு அக்கறை எத்தனை பெருசு தெரியுமா? நீங்கள் அதை சிந்தித்தாலே சந்தோஷமாக இருக்கலாம். 23 சங்கீதத்தில் தாவீது என்ற ஒரு ராஜா ஆண்டவர் மேலே வச்சிருந்த பக்தி, ஆண்டவரோடு வைத்திருந்த ஒரு அனுபவம், அதனால் சொல்கிறாரு. 1 வசனத்தில், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆண்டவர் எனக்கு மேய்ப்பனாக இருக்கிறதுனால எனக்கு தேவைகளே இல்லைன்றார். ஒரு ஆடு அதுக்கு தேவை நிறையாக்கில், அதுக்கு அன்னைக்கு உள்ள உணவு, புல்வெளியில் மேயணும், தண்ணீர் வேணும், பாதுகாப்பு வேணும், எல்லாம் இருக்குது. ஆனால் அந்த ஆடு எதை கொடுத்தா கவலைப்படுமா? கவலைப்படாது. ஏன்? எனக்கு ஒரு மேய்ப்பன் இருக்கிறான், அவர் வந்து பசுமையான புல்வெளியில் என்னை மேய்த்து அமர்ந்த தண்ணீரண்டை நடத்துவான்னு எனக்கு தெரியும். அதனால் எனக்கு எதை குறித்த கவலை இல்லை, அவர் மேய்ப்பன். அதே மாதிரி தான் தாவீது சொல்கிறார், கர்த்தர் மேய்ப்பராக இருக்கிறதுனால எனக்கு இதுக்கு என்ன பண்ண, அதுக்கு என்ன பண்ண, அப்படி ஒரு தேவையை பற்றிய காரியமே இல்லை. அப்போ நீங்கள் எதுக்கு குழம்பிக்கிட்டே இருக்கீங்க? இதுக்கு என்ன பண்ண, அதுக்கு என்ன பண்ண, எல்லாம் விலை ஏறி போச்சு, அந்த போச்சு, என்ன செய்கிறது, எப்படி வாழ போகிறேன் அப்படின்னு எதுக்கு கவலைப்படுறீங்க? நீங்கள் பட்ஜெட் போட்டுக்கிட்டு எதுக்கு அதை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்க? அவர் மெய்ப்பனில், அவர் பார்த்துக்க மாட்டாரா? உங்களை போஷிக்கிறதுக்கு அவருக்கு தெரியும், உடுத்து வைக்க அவருக்கு தெரியும், உங்கள் தேவைகளை சந்திக்க அவருக்கு தெரியும், உங்களை பாதுகாக்க அவருக்கு தெரியும், உங்களை மேன்மைப்படுத்த அவருக்கு தெரியும். பிறகுதுக்கு கஷ்டம், நீங்கள் என்ன நடந்தாலும் கர்த்தர் மேய்ப்பராக இருக்கிறார், அதனால் எனக்கு தேவைகளை குறித்து கவலை பயம் எதுவுமே இல்லை. அப்படி சொல்லுங்கள். அப்படி சொன்னால் அந்த மேய்ப்பனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிரும். என்னுடைய பிள்ளைகள் என்னை சார்ந்து இருக்கிறாங்க, நான் பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லுவார். சரியா? இப்போ சொல்கிறீங்களா? கவலையெல்லாம் தூக்கி தூரமாக வைங்க, ஆண்டவரை பார்த்து சொல்லுங்கள், தகப்பனே, நீங்கள் எனக்கு நல்ல மேய்ப்பனாக இருக்கிறதுனால எந்த தேவைகளை குறித்த கவலையும் எனக்கு இல்லை, நீங்கள் பார்த்துக்குவீங்க, நான் விசுவாசிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.